ஹாய் காய்ஸ், வணக்கம். வெல்கம் டு சர்ஃபேஸ் போர்ட். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆக்சுவலாக ஒரு நியூ பேட்ச்சு காலனி ப்ரீடிங்காக செட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பேர். இதில் உள்ள போர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபார்மில் ரைஸ் ஆன சிக்ஸஸ் தான். நல்ல செலக்டட் மியூட்டேஷன்ஸ் தான் அந்த காலனியில் போட்டிருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா ரெயின்போ, ஸ்பாங்கிள், டெக்ஸாஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டைலூட் ஒயிட் இருக்குது, கோல்டன் ஃபேஸ் வயலட் இருக்குது. ஸோ நல்ல ஒரு காம்பினேஷனில் இந்த குரூப் ஆக்சுவலாக செட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரீடிங் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு இன் ஃபியூச்சர் வீடியோலாம் அதை பார்க்கலாம். Okay guys, thanks for watching. Keep support and do subscribe.